வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு ஹெல்த்அப் சேனல். இந்த பதிவில் நம்ம தும்பப்பூ கஷாயம் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜென்ரலாகவே தும்பப்பூவிலையும் தும்பை இலையிலையும் நிறையவே மருத்துவ குணம் இருக்கும். மருத்துவ குணம் நிறைய இருக்கிற தும்பப்பூவிலேருந்து குழந்தைக்கு கஷாயம் வச்சு கொடுக்குறது எப்படின்றத பார்க்கலாம். தும்பப்பூ கஷாயம் வைக்கிறதுக்கு கஷாயம் வைக்கிற பானையில் 200 ml அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு தும்பப்பூவை சேர்த்துட்டு உப்புக்கள் 2 அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே கேஸ் ஸ்டவ்வில் 100 ml ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தும்பப்பூவில் இருக்கிற எல்லா மருத்துவ குணமும் அந்த தண்ணியில் இறங்கிட்டுருக்கும். ஸோ நல்லா கொதித்து சுண்டின பிறகு நம்ம எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இப்போ தும்பப்பூ கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. இது டேஸ்ட்லெஸ்ஸாக தான் இருக்கும். கசப்பு இது மாதிரி எந்த டேஸ்ட்டுமே இருக்காது. குடிச்சிடலாம், குழந்தைங்க ஈஸியாக குடிச்சிருவாங்க. வேணும்னா நம்ம தேன் ஆட் பண்ணிக்கலாம், பட் இது கசக்கலாம் செய்யாது. தும்பை இலையில் முப்பினியும் போக்கக்கூடிய மருத்துவ குணம் இருக்கிறதா சொல்லுவாங்க. முப்பினினா வாதம், பித்தம், கபம். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம ஆவி பிடிக்கிறப்ப தும்பை இலையை கூட போட்டு நம்ம முன்னோர்கள் பிடிச்சாங்க. தும்பப்பூவையும் தும்பை இலையிலையும் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இது நம்ம கிடைக்கிறப்ப நம்ம குழந்தைங்களுக்கும் நாமளும் சேர்த்துக்கலாம். தும்பப்பூவையோ தும்பை இலையிலையோ அவ்வப்போது நம்ம சேர்த்துட்டு வரும்போது நமக்கு சளி சம்பந்தமான இரும்பல், காய்ச்சல் இது மாதிரியான தொல்லைகள் அடிக்கடிக்கு வராமல் நம்மளை பாதுகாத்துக்கும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். கண்டினியூஸாக இதை மாதிரி நல்ல விஷயங்களை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.